வணக்கம், முத்துசெல்வம் பேசுகிறேன். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. இன்று மதிய வானிலை அறிக்கையாக இதை உங்களுக்கு பதிவு செய்து வருகிறேன். நாம் நீண்ட காலமாக அறிவித்தது இந்த தேதி தான். அதாவது இன்று என்னன்னா, இன்னைக்கு வந்து தேதின்னு பார்த்தாக்க 2/9/2020 மதியம் ஒரு 12 மணிக்கு வானிலை அறிக்கை பதிவு செய்ய முடியவில்லை. அதனால் தான் இந்த 1 மணி வானிலை அறிக்கையாக உங்களுக்கு இதை பதிவு செய்து வருகிறேன். தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தில் உள் தமிழக பகுதிகளில் நல்ல மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது இருந்தாலும் தமிழகத்துடைய மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகள், அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து உருவாக்கம் இருப்பதன் காரணமாக மழையானது தாமதம் அடைந்தாலும் இரவு நேரங்களில் உங்களை நோக்கி வரும் என்பதில் மாற்றமில்லை. நம் நீண்ட கால வானிலை அறிக்கையிலும் எவ்வித மாற்றமில்லை. இன்று நாளை அறிவித்த தேதிகளில் மழை பெய்யும் என்று சொன்னோம், அதனை எவ்வித மாற்றமில்லை. என்னன்னா, மழையில் தாமதம், மழை வருவதில் தாமதம், அவ்வளவுதான். மற்றபடி மழை பெய்வதில் தாமதம் இல்லை, மழை வருவதில் தான் தாமதம். இருந்தாலும் தமிழகத்திற்கு ஒரு தெளிவான மேகக்கூட்டங்கள் இல்லை. ஆங்காங்கே மூடுவானமாக காணப்படுகிறது. இந்த வானம் அதாவது இது விலகினாலும் விலகவிட்டாலும் தமிழகத்திற்கு ஒரு நள்ளிரவு நேரங்களில், இன்னும் இரவு நேரங்களில் மதியத்திற்கு மேல் ஆங்காங்கே வெப்பநிலை உயரும் என எதிர்பார்க்கப்படுவதன் காரணமாக தமிழகத்திற்கு ஒரு 2-3 மணிக்கு மேல், அதாவது ஒரு 4-5, அதாவது ஒரு இரவு சென்றாலும் கவலைப்பட தேவையில்லை. இரவு ஒரு 10 மணிக்குள்ளார மழை வரலைனாலும் நள்ளிரவு நேரங்களில் மழை வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீண்ட காலத்திற்கு பிறகு பல இடங்களில் நல்ல மழை பெய்திருப்பதாக தகவல் கூட வந்திருக்கிறது. இப்படி உருவாகி கடலோரத்தில் முதல்ல மழை கொடுத்து செயல் இழக்கிறது. முதல்ல மழை ஒரு இடத்தில் பெய்து விட்டால், நல்ல கனமழை பெய்து விட்டால் அந்த இடத்தில் செயல் இழந்து விடுகிறது. அடுத்த இடத்துக்கு சாரல் தூறல் மழையாக தான் கிடைத்து வருகிறது. இருந்த நிலையிலும் இன்று அதே போல் தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்துக்கும் கனமழை இருக்கும். கர்நாடக எல்லையோரத்திற்கு இப்போ அருமையான மழை இருக்கும். கர்நாடக எல்லையோரத்திற்கு மேகக்கூட்டம் இல்லைனாலும் இரவு நேரங்களில் நல்ல கனமழையை கொடுக்கும் மேகக்கூட்டம் வரும். அதே நேரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், பாண்டிச்சேரி உள்ளிட்ட வட தமிழக பகுதிகளிலும் நல்ல மழை இருக்கும். டெல்டா மாவட்டங்களிலும் நல்ல மழை இருக்கும். நல்ல மழை தான், எவ்வித மாற்றம் இல்லை. தொடர்ந்து மன்னார் வளைகுடா பகுதிகளில் மேகக்கூட்டம் உருவாகும். இந்த மேகக்கூட்டம் மன்னார் வளைகுடா, இலங்கை, கல்முனை பகுதியில் உருவாகும். கல்முனை பகுதியில் உருவாகிறது என்ன ஆகும், அப்படியே பாண்டிச்சேரி, சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் நோக்கி நகரக்கூடும். இப்போ செல்சியஸ், அதாவது கடல் வெப்பம் தொடர்ந்து 30 டிகிரியை சென்னை பகுதிக்கும் 30 டிகிரி தொட்டு உள்ளது. ஆனால் மன்னார் வளைகுடாவில் வெறும் 27 செல்சியஸ் 28 செல்சியஸ் தான் இருக்குது. இப்போ இந்த சிஸ்டம், அதாவது இப்போ இன்னும் ஒரு நாட்களில் ஒரு 31 தொடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடா ஒரு 31 தொற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் அதாவது கடல் வெப்பத்தை பொறுத்தவரை உயர்ந்தால்தான் நம்மளுக்கு அதிகமான சிஸ்டம் வரும். கடல் வெப்பம் நம்மளுக்கு சாதகமாக இருந்தால் அதிகமான சிஸ்டங்கள் நம்மளை நோக்கி வரும். கடல் வெப்பம் சாதகமாக இல்லையா, ஒரு இடத்துல கடல் வெப்பம் சாதகமாக இல்லைன்னா அங்கே செயலிழந்த சிஸ்டங்கள் தான் அதிகமாக இருக்கும். அதாவது தீவிரமாக வர வேண்டிய சிஸ்டங்கள்லாம் செயலிழந்து வரும். இதுதான் மழை. கடல் வெப்பம் இருக்கிறதுக்கு தான். கடல் வெப்பம் எதுக்கு நாங்கள் தேவைப்படுதுங்கன்னா இதுக்கு தான். கடல் வெப்பம் இருந்தால் மட்டுமே தான் தமிழகத்திற்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு மழையை கொடுக்கும். அதாவது கடல் வெப்பம் இருந்தாலும் இல்லைனாலும் மழையை கொடுக்கும். ஆனால் என்னென்னா தீவிரம், அதாவது ஒரு 30 டிகிரி 31 டிகிரி தொட்டால் தான் தமிழகத்திற்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், தாழ்வு நிலைகள் இது வரலாம் சாதகமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் இப்போதைய சூழ்நிலையில் அப்படி எந்த ஒரு அமைப்பும் இல்லை. தொடர்ந்து அந்த வட தமிழக பகுதிகளில், வட தமிழகம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கு கூட 30 டிகிரியை தொட்டாலும் அங்கே 30 டிகிரி தொட்டாலும், ஆனால் மன்னார் வளைகுடா பகுதி, இந்த குமரிக்கடல் பகுதியெல்லாம் 27, 28 டிகிரியில் தான் இருக்குது. இது உயர்ந்த பிறகு தான் ஒரு வடகிழக்கு பருவமழை காலங்களில் 30 டிகிரி தொற்று 30-31 தொட்ட பிறகு தான் வடகிழக்கு பருவமழை காலத்தில் சாதகமான மழை இருக்கும். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் அருமையான மழை இருக்கும். வெப்பச்சலன இடிமழை இருக்கும். வடகிழக்கு பருவமழையும் நன்றாக இருக்கும். என்னன்னா தாமதம் அடையாது, மழை வந்துவிடும். கடல் வெப்பம் உயர்ந்திருந்தால் ஒரு கனமழை நம்மளை நோக்கி வருகிறது என்றால், அதே நேரம் கடல் வெப்பம் சாதகமாக இருக்குது என்றால் ஒரு மிக கனமழையாக வரும். கனமழை வர்றது வலுவடைந்து மிக கனமழை வரும், அல்லது கனமழையாக தான் வரும். இந்த மாதிரி வருதான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதை தான் சொல்கிறேன். வடகிழக்கு பருவமழைக்கு முக்கியமான மெயின் பாயிண்ட் கடல் வெப்பம், 2வது காற்றோடைய சாதகம், 3வது சிஸ்டங்கள் எப்படி நகர்கிறது, மற்றும் தமிழகத்தோடைய அமைப்பு ஏதாவது இடையூறு இருக்குதா, இதெல்லாம் பொறுத்து தான் மழை அமையும். இந்த வட்டம் சூப்பரான ஒரு கிளைமேட் தான். அதாவது தென்மேற்கு பருவமழையானது செப்டம்பர் இறுதி வாரம் அல்லது அக்டோபர் முதல் வாரத்தில் பின்வாங்கும் என தெரிகிறது. பின்வாங்க தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 17, 18, 19, 20 இந்த இடைப்பட்ட தேதிகளில் வடகிழக்கு பருவமழை தொடங்க சாதகமான சூழ்நிலை நிலவி
வரும் என தெரிகிறது. அதாவது அக்டோபர் இப்போ சொன்னோன்னா அக்டோபர் 17, 18, 19, 20 அல்லது அக்டோபர் 15, 16 அடுத்த ஒரு 5 நாட்களுக்குள்ளார வடகிழக்கு பருவமழை தொடங்க அதிகமான வாய்ப்பு தெரிகிறது. பார்க்கலாம். உறுதி வந்து இப்போ சொன்னது வந்து உறுதி செய்யப்படாத வானிலை இருக்கே. அக்டோபர் 15 முதல் ஒரு 20ஆம் தேதிக்குள் ஒரு வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி வடகிழக்கு பருவமழை தொடங்கினாலே தமிழகத்திற்கு சூப்பரான ஒரு மழை தான் இருக்கும். தொடங்கும் டைமில் எடுத்தடுப்பில் மழை கொடுத்துரும். கடலோரத்திற்கு 2வது உள் தமிழகம் உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழை கொடுக்கும். இது தொடர்ந்து எவ்வளோக்கு எவ்வளோ வலுவடையுதோ அதை பொறுத்த அதாவது அக்டோபர் மாதம் ஸ்ட்ராங் சிஸ்டம் முதல் வாரத்தில் ஒன்று இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லாம் இருக்கும், ஆனால் எந்த அளவிற்கு தீவிரமாக இருக்கும் என தெரியவில்லை. வரும் நாட்களில் நான் உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு ஒரு வானிலை அறிக்கையை உங்களுக்கு வழங்குகிறேன். அதன் அடுத்ததாக அரபிக்கடலில் போய் ஒரு சிஸ்டம் இப்போ வந்து ஒரு காற்று சுழற்சியை வந்து அரபிக்கடலுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது அரபிக்கடலுக்கு சென்றால் எந்த அளவுக்கு வலுவடையும் என்பதை பார்க்கலாம். வரக்கூடிய நாட்களில் அது எப்படிப்பட்ட இதெல்லாம் பார்க்கலாம், எவ்வளோ தீவிரமாக இருக்கும் இதெல்லாம் பார்க்கலாம். இப்போதைய சூழ்நிலையில் இந்த காற்று சுழற்சி அதாவது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் ஆங்காங்கே நல்ல மழை பெய்து வருகிறது. இந்த மழையானது அடுத்த 5 நாட்களுக்கு நீடிக்கும். அதாவது செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு மேல் ஒரு சிஸ்டம் மீண்டும் காற்று சுழற்சியாக வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது வந்தால் மீண்டும் தமிழகத்திற்கு இதே போல் நல்ல மழையை கொடுக்கும். இதே போல் இல்லை, இதுக்கும் மேலாகவே நல்ல மழை கொடுக்கும். அது எந்த மாதிரி அமைகிறதோ அதோட செட்டிங்ஸ் எல்லாம் எப்படி அமையுது இதெல்லாம் பொறுத்து தான் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு வானிலை அறிக்கையை வழங்க முடியும். இப்போதைய சூழ்நிலையில இதுதான் நம்மளால் கொடுக்க முடியும். ஏன்னா இப்போ வந்து ஏற்கனவே நல்ல கனமழை பெய்து விட்டது தென் தமிழகத்தில், அதே போல் உள் தமிழகத்தில் நல்ல கனமழை. இப்படின்னா இன்றைக்கி கூட கனமழை பெய்ய இருக்கிறது. இப்படிங்கும்போது தமிழகத்தில் ஒரு குளிர் வச்சிருச்சு. அதுபோக வானிலையில் மாற்றமும் ஏற்பட கூட வாய்ப்பு இருக்கிறது. மாற்றம் ஏற்பட்டு சாதாரணமான ஒரு சூழ்நிலை ஒரு 4ஆம் தேதிக்கு மேல் அமைந்தால் கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு திருப்தியான மழையை கொடுக்கும் என தெரிகிறது. எது எப்படி இருந்தாலும் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய சராசரி மழை செப்டம்பர் மாதம் கிடைக்க வேண்டிய மழை கிடைத்துவிடும். அதற்கு அதிகமாகவே கூடுதல் மழைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் ஒரு நல்ல மழை, திருப்தியான மழை இதெல்லாம் இருக்குது, தொடர்ந்து வாய்ப்பு இருக்குது. உறுதிப்படுத்திட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைய சூழ்நிலையில் அடுத்த 5 நாட்களுக்கு நல்ல மழை. அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் அதாவது ஒரு வாரம், அதாவது இப்போ வரக்கூடிய ஒரு வாரம், அதன் பின்னர் ஒரு வாரம் என தமிழகத்திற்கு 2 வாரங்கள் ஒரு சூப்பரான ஒரு நல்ல மழை. அதன் பின்னர் எப்படி அமையுது என்று பார்க்கலாம். சிஸ்டங்களில் எவ்வித மாற்றம் இல்லை, வானிலையில் எவ்வித மாற்றம் இல்லை. முதலில் புரிந்து கொள்ளுங்கள், வானிலையில் எவ்வித மாற்றம் இல்லை. அதை ஃபஸ்ட்டு புரிந்து கொண்டு இப்போதைய நிலவரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். மீண்டும் மாலை வானிலை அறிக்கையாக மற்றும் இரவு வானிலை அறிக்கையாக ஒரு சிறப்பான ஒரு வானிலை அறிக்கை வெளியிடுகிறேன். அதை பொறுத்திருந்து பாருங்கள். தற்போதைக்கு அந்த லோ ப்ரெஷரானது ஆந்திரா கடற்கரையோரம் ஒட்டி நிலவி வருகிறது. அதாவது தமிழகத்திற்கு ஒட்டி வந்து, அதாவது சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரத்தை ஒட்டி சென்னை திருவள்ளூர் பகுதிகளை ஒட்டி இருக்குது. இதன் காரணமாக அந்த பகுதிகளுக்கு இன்று ஓரளவுக்காவது கனமழை இருக்கும் என தெரிகிறது. பார்க்கலாம். அந்த ஆந்திரா பகுதிகளுக்கெல்லாம் கனமழை இருக்கும் என தெரிகிறது. உறுதி செஞ்சுட்டு இந்த வானிலை அறிக்கை உங்களுக்கு வழங்குகிறேன். இப்போதைய நிலவரப்படி தமிழகத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மன்னார் வளைகுடா பகுதியிலிருந்து வரக்கூடிய மேகக்கூட்டம் காரணமாக மழை இருக்கும். இரவுக்குள்ளார ஒரு அளவிற்கு தமிழகம் முழுவதுமே பரவலாகவே நல்ல மழையை கொடுத்து விட்டு நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் தான் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் மற்றும் தென் தமிழக பகுதியில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை எந்த அளவிற்கு வெப்பநிலை உயர்கிறதோ அதை பொறுத்து மதியங்களில் மழை வரும். அந்த வானிலை அறிக்கை நாளை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். தற்போதைய வானிலை அறிக்கை இதுவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வந்து 3000 சப்ஸ்கிரைபரை தொடரணும். அதுக்கு உங்கள் சப்போர்ட் இல்லாமல் அதை பண்ணவே முடியாது. நீங்கள் முன்னாடி எனக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க. அந்த 1000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு முன்னாடியெல்லாம் எனக்கு சப்ஸ்கிரைபரை கூட்டி ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுறீங்களா என்னென்னு எனக்கு தெரில. ஆனால் நீங்கள் இப்போ ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் முக்கியமான வலைதளங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் நண்பர்களை பார்க்க சொல்லுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. உங்களுக்கு நான் என்றைக்குமே வானிலை அறிக்கை சொல்லிக்கிட்டே இருப்பேன். வடகிழக்கு பருவமழை மற்றும் தென்மேற்கு பருவமழை, கோடை மழை இதெல்லாம் எப்படி இருக்குது என்பதை உங்களுக்கு முன்னக்கூட்டியே அறிவிக்கிறேன். முன்னக்கூட்டியே உங்களுக்கு தகவலை வெளியிடுகிறேன். எல்லாமே உங்கள் நலனுக்காக தான். யாரும் இதை தவறாக புரிந்து கொண்டு தவறான எண்ணத்தில் பார்க்க வேண்டாம். தயவு செய்து எனக்கு எதிராக செயல்பட வேண்டாம்.
நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் எனக்கு எதிராக செயல்பட வேண்டாம். அதை ஃபஸ்ட்டு புரிந்து கொண்டு நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்கள். நான் மற்ற வானிலை ஆய்வாளர்களோ யாரையும் பார்த்து இதை காப்பி அடிக்கவும் இல்லை. அவர்களை பார்த்து எனக்கு சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. அவர்கள் வானிலை அறிக்கையை நான் பார்க்க கூட மாட்டேன். அப்படிப்பட்டவன் நான். என்னுடைய வானிலை அறிக்கையை எனக்கு கவனிக்கவே எனக்கு நேரம் இல்லை. உங்களுக்கு அதன் அடிப்படையில் அவர்களுக்கு வானிலை அறிக்கையை பார்க்க எனக்கு நேரம் ஒதுக்க கூட டைம் கிடையாது. இந்த மதிய வானிலை அறிக்கை கூட உங்களுக்கு இப்போ மணியானது 1-2 ஆகிட்டு. இப்போ தான் உங்களுக்கு ஆடியோவே முடித்து உங்களுக்கு அனுப்ப போகிறேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான். மீண்டும் ஒரு மாலை வானிலை அறிக்கை உங்களுக்காக வழங்க வேண்டும். என்னுடைய வேலையை ஒதுக்கி வைத்துட்டு இந்த வானிலை அறிக்கை பதிவு செய்து வருகிறேன். அதை முதலில் தெரிவித்துக்கொண்டு இந்த வானிலை அறிக்கையிலிருந்து மீண்டும் தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல மழை இருக்கும், இரவு நல்ல மழை இருக்கும் என தெரிகிறது. நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தமிழ்நாடு வானிலை செய்திகள் யூடியூப் சேனல். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.